ஹாய் ஆல், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சந்தோஷ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக நம்ம மாமிஸ்க்கான வீடியோ தாங்க. இப்போ இருக்க இதில் நம்ம பசங்களுக்கு ரொம்ப கோல்ட், காஃப் இதெல்லாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன தான் டாக்டர்ஸ் கிட்டே போனாலும் எவ்வளோ மெடிசன்ஸ் கொடுத்தாலும் கோல்டானால் ஹீட் ஆகும். ஸோ இப்போ நம்ம ஒரு பாட்டி வைத்தியத்தை பார்க்கலாமா? இந்த பாட்டி வைத்தியம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ இதுக்கு நான் டிஸ்க்ளைமரும் சொல்லிடுறேன். இது எனக்கு என் குழந்தைங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நான் ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. இதுக்கு ஒரு வெத்தலை, 4 கற்பூரவள்ளி, கொஞ்சம் துளசி, மிளகு, சீரகம். மிளகு ஒரு 6 மிளகு போதும். நல்லா நுணுக்கி இது எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு, சீரகமும் எல்லாமே வைக்கணும். இதில் இந்த வெத்தலை மேலே வச்சுட்டு அது மேலே உங்களுக்கு அந்த கற்பூரவள்ளி வைங்க, துளசி வைங்க. துளசி வச்சுட்டு அந்த துளசி கவுண்ட் கூட 6 மாதத்துக்காக 3, 4ன்னு யூஸ் பண்ண. 6 மாத குழந்தைக்கு, கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு ஒரு 6, 7, ஒரு 2 வயசு குழந்தைங்களுக்குலாம் 8, 9 வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா வச்சுட்டு இது கூட நீங்கள் தேவைன்னா தூதுவளை கூட யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் எடுத்து அந்த கப்பில் வச்சு ஸ்டீம் பண்ணணும். ஸோ ஸ்டீமிங்கிறது எப்படின்னா, நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்கிற மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே இந்த பவுலை வைக்கணும். எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா நம்ம டபுள் பாயில் மெத்தட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். டபுள் பாயில் மெத்தடில் மிக்ஸ் பண்ணுவோம். பட் இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஸ்டீம் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ் வரைக்கும் அது கொஞ்சம் பாயில், சிம்மில் இல்லை ஹையில் உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் வச்சு பாயில் பண்ணிக்கலாம். பாயில் பண்ணி அந்த இது நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுமே அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கி வச்சுக்கோங்க கீழே. கொஞ்சம் லைட்டாக வார்மாக இருக்கணும். இறக்கி வச்சுட்டு வார்மாக இருக்கும்போதே அந்த வெத்தலையோடு எடுத்து பிடிச்சி நீங்கள் ஸ்க்யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க ஜூஸ் வரும். இப்போ சூடாக இருக்கிறதால ஸ்க்யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் வார்ம் ஆனதும் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் வரும். அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஒரு 5 to 6 ml வரும் உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக. இந்த வெத்தலையும் கருப்பு வெத்தலை யூஸ் பண்ணிங்கன்னா எஃபெக்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு நல்ல ஜூஸ் வரும். அதில் இருக்க அந்த இந்த எக்ஸ்ட்ராக்டை மட்டுமே பாலாடையில் ஊற்றி குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 5 ml. நீங்கள் நார்மல் நம்ம காஃப் சிரப் கொடுக்குற மாதிரி தான் அதோட டேஸ்ட்டுமே காஃப் சிரப்போட டேஸ்ட்டு தான் இருக்கும். நீங்கள் இந்த பாலாடையில் ஊற்றி ஒரு 5 ml கொடுத்தாலே போதும். இது 5 ml தான் வரும். இந்த 5 mlக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக சளிக்கு நல்லா கேட்கும். லங்ஸில் இருக்க சளி எல்லாமே கரைஞ்சி மோஷனில் வந்துடும். இல்லைன்னா சம்டைம்ஸ் வாமிட்டில் வரும். என்னடா இப்படி சொல்கிறாங்களே, எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? என்னோடய குழந்தைங்களுக்கு இது செட் ஆச்சுங்க. இஃப் யூ வாண்ட் ட்ரை. இதுக்கு இல்லை எல்டர்ஸ்க்கு ஒரு டிப்ஸும் சொல்கிறேன் நான். இதே வெத்தலை எல்லா பொருளும் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் தூதுவளை போட்டு 2 டம்ளர் தண்ணியை 1 டம்ளர் தண்ணி வர அளவுக்கு பாயில் பண்ணி குடிச்சிங்கன்னா காஃப் நல்லாவே கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.